அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை தனம். ஆல்ரெடி நம்ம ஆர்டர் போட்டிருந்தது நேற்றே வந்திருந்திருக்கு. நேற்று நம்ம கடை ஓப்பன் பண்ணாததுனால இன்றைக்கி டெலிவரி வந்துருச்சு. இது மெசேஜ் வந்திருந்ததை வச்சு தான் நம்ம ஆர்டர் போட்டிருக்கோன்றதே ஞாபகம் வந்துச்சு. மறந்தாச்சு நம்ம ஆர்டர் போட்டதா. இப்போ இது அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன். இது என்னன்னு கேட்டிங்கன்னா K9 மைக்கு. K9 அப்படி இல்லைன்னா K8 மைக்கு. நம்ம ஆர்டர் போட்டது வந்து ஒரு கஸ்டமருக்காண்டி போட்டு கொடுத்துருக்கோம். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துட்டு அவரும் யூடியூப் வாய்ஸ் வந்து ரிசீவர் கரெக்டாக விழுகலைன்னு சொல்லியிருந்தார். இப்போ நம்ம என்ன மைக் யூஸ் பண்ணுறோன்றதை அவர்கிட்ட சொல்லும் போது எனக்கு அதேமாதிரி ஒன்று வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தார். அவங்களுக்காண்டி இது ஆர்டர் போட்டது. இது வந்து வயர்லெஸ் மைக்கு. கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் நீங்கள் ஃபோனில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லாங்கில் இருந்து நம்ம ஆடியோ மிக்சிங் பண்ணிக்கலாம். டைக்கிங்லாம் சூப்பராக அனுப்பியிருக்காங்க. இது K8 மைக்கு, K9 மைக்கும் இருக்குது. இதில் இருக்க பக்கிளில் வந்து மேலே மைக் இருக்க டைப்பை நம்ம சட்டில் இன்சர்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்க ப்ளக்கிங் டைப்பை டைப் சி மொபைல் அப்படி இல்லைன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் எதுலனாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஐஃபோன் இருக்குன்னா ஐஃபோன்லேயும் இது கனெக்ட் ஆகும். இதை கனெக்ட் பண்ணிவிட்டு ஓடிஜி ஆன் பண்ணதுக்கப்புறம் இந்த மைக்கு கனெக்ட் ஆகிரும். நீங்கள் லாங்கில் வச்சு பேசுனீங்கன்னா உங்கள் ஆடியோ வந்து வாய்ஸ் கேன்சலேஷன் எல்லாமே கரெக்டாக இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு. இதில் 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பான். ஒன்று வந்து ஐஃபோனுக்குரிய சிசி டேக் இருக்கும். நீங்கள் சப்போஸ் V8 மாடல் யூஸ் பண்ணுறீங்கன்னா V8 மாடலுக்கு தனியாக சிசி கிடைக்கும், வாங்கி போட்டுக்கலாம். இது மொபைலில் மாட்டுற ரிசீவர். இது ஆடியோ ரிசீவர். இதை வந்து நீங்கள் சட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது மொபைலில் ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. இதோட ஆடியோ டிரான்சாக்ஷன் வந்து வயர்லெஸில் ஒர்க் ஆகுறது தான். இதனுடைய ப்ரைஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 400 rupees. ரொம்ப லோ ப்ரைஸ் தான். 400 ரூபான்றது. ஏன்னா நம்ம வயர்டு பைக் வாங்கினாலே குறைஞ்சபட்சம் 200 ரூபாயிலேருந்து 250 ரூபா வந்துடும். இது வயர்லெஸ்ன்றால நீங்கள் சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு சார்ஜ் பண்ண தேவையில்லை. ஏன்னா இந்த ரிசீவர் வந்து மொபைலில் கனெக்ட் பண்ணுறதுனால மொபைலில் இருக்க சார்ஜை இந்த ரிசீவர் எடுத்து உங்களுக்கு ஆடியோவை கனெக்ட் பண்ணிடும். இது மட்டும் நீங்கள் சார்ஜ் பண்ணணும். இதை சார்ஜ் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு பாக்ஸு தனியாக கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு டைப் சி கனெக்டர் இருக்குது. ஒரு குவாலிட்டியான கனெக்டர். இந்த கனெக்டர் மூலமாக நம்ம சார்ஜ் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட மேனுவல் கைடு இருக்குது உள்ள. நீங்கள் என்னென்ன மாடலுக்கு எந்தெந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற கைடு இருக்குது. நம்ம மொபைலில் ப்ளூடூத் யூஸ் பண்ணுறோம்ல, வயர்லெஸ் நெக் பேண்டு மொபைல்லாம் யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி தான் இதுவும். இதை மொபைலில் கனெக்ட் பண்ணுறோம், இதை நம்ம காலரில் கனெக்ட் பண்ணுறோம். ரெண்டும் கனெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம லாங்கில் இருந்து பேசுகிற ஆடியோஸ் வந்து இதில் டிரான்சாக்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ப்ரைஸ் வந்து லோ ப்ரைஸில் கிடைக்குதுன்றதுக்காண்டி குவாலிட்டி இல்லைன்னு சொல்ல முடியாது. குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. அதனால தான் இன்னொரு கஸ்டமரும் இதை கேட்டிருந்தாங்க. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வயர்லெஸ் மைக்கை நான் கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஐஃபோனில் நான் கனெக்ட் பண்ண போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணிவிட்டு ஒரு க்ரீன் கலர் லைட் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்குது. இந்த க்ரீன் கலர் லைட் பிளிங்க் ஆகிற வரைக்கும் இது கனெக்டிங்கில் ஆகவே இருக்கும். சரிண்ணே, இந்த டிவைஸை இப்போ நான் இது வயர்லெஸ் டிவைஸு, இது அதோட கனெக்டர். இது ஐஃபோனில் இப்போ நான் கனெக்ட் பண்ணி காமிக்கிறதுக்காண்டி லாக் பண்ணிட்டேன். இப்போ என்னுடைய ஐஃபோனில் இதை நான் ப்ளக் பண்ணுறேன். இங்கே ப்ளக் பண்ண உடனே இங்கே லைட்டிங் பிளிங்க் ஆனது நின்று க்ரீன் சிக்னல் வந்துடும். இந்த க்ரீன் சிக்னல் வந்துடுச்சுன்னா மைக் ஃபுல்லாக ஆடியோ ரிசீவருக்கு கரெக்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ இதில் நம்ம பேசணும் அப்படின்னா இந்த மொபைல் எவ்வளோ லாங்கில் இருந்தாலும் நம்ம பேசுகிற ஆடியோவை இது ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுதான் மேட்ரு.
உங்களுக்கு சப்போஸ் இது ஐஃபோனில் வேணான்னா டைப் சியில் நீங்கள் நேரடியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. ரொம்ப பெரிய சேனல்லாம் கிடையாது நம்ம சேனலு. ஏதோ நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை சொல்லிவிட்டு இந்த மாதிரி விஷயங்களை அன்பாக்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேங்க்யூ.